श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथं मह्यं तदादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साक्षातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितां च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगे राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरुवे गौरचंद्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण हरे प्रभु जी। कृष्णा हरे कृष्णा। இன்னைக்கு எத்தனாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம்? 18வது அத்தியாயம். 18வது அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? மோட்ச சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை. துறவரம்னா என்ன, முழுமை, அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி 17வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு கொஞ்சம் ஒரு ரீகேப் பண்ணிக்கலாம். குணங்களின் அடிப்படையிலான வகைப்பாடுகள் தத்துவம் 1-2 ஸ்லோகத்துல பார்த்தோம். வாழ்வு முறையின் அம்சங்கள்னா அந்த குணங்கள் அடிப்படையில் சத்துவ குணத்துல வாழ்வு முறையில என்ன உணவு, சத்துவ குணக்காரங்க என்ன உணவு சாப்பிட்ற உணவு, இந்த உணவு சத்துவ குண உணவு, இந்த உணவு ரஜோகுண உணவு, இந்த உணவு தமோ குண உணவு, அதை பார்த்தோம். சத்துவ குண உணவு ரசம் உள்ளது, ஆயுளை நுடிக்கக்கூடியது, நம்ம அறிவு விருத்தி ஆகும். ரஜோகுண உணவு கோபம் காமம் பேராசை தான் வரும். அது என்னவும் காரம் கசப்பு இந்த மாதிரி ஏகப்பட்டது ஜாஸ்தியா போட்டு சாப்பிட்றது. அதே போல தமோ குண உணவு நாள்பட்ட உணவு, கெட்டுப்போன உணவு, அதெல்லாம் சாப்பிட்றது. பழைய சாதம் 4 நாள் கழிச்சு சாப்பிட்றது, அதெல்லாம் வந்து தமோ குண உணவு. அதே மாதிரி தானம், யாருக்கு எந்த இடத்துல எப்படி தானம் பண்ணணும் அதை பார்த்தோம். நம்பிக்கையின் வழிபாடு, அவங்க நம்பிக்கை ஏற்ற அந்த குணங்களுக்கு ஏற்ற நம்பிக்கையில அவங்க வழிபாடு பண்றாங்க. யாகங்கள் முக்கியமா நம்ம இதுல தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, யாகங்களும் பேச்சும் தெரிஞ்சிடும். பேச்சு இருந்தா ரொம்ப நல்லது. பேச்சு எப்படி, நம்ம பேசுற பேச்சு இதனால நன்மையா இருக்குதா, சந்தோஷம் கொடுக்குதா, அதை யோசனை பண்ணணும். உண்மையானதா, இதை யோசனை பண்ணி பேசணும். யாகங்கள் நம்மளால யாகம் ஒரு யுகத்திலையும் ஒரு பண்ணாங்க, நம்மளால முடியாது. இந்த யுகத்துல வாழ்நாள் கம்மி. அதனால சங்கீர்த்தன யக்னம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த யக்னம் தான் இந்த கலியுகத்துக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஈஸியானது, எளிமையானது. மனக்கட்டுப்பாடு, மனங்களை கட்டுப்படுத்த வேண்டும். நடத்த, நம்ம சுய நடத்தையின் மூலமா முதல்ல அடுத்து நம்மளை வந்து குறை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி நம்ம நடத்தையின் மூலமா பிறருக்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். முடிவு என்ன, முடிவுல என்ன சொல்ல வந்தாங்க? ஓம் தத் சத் அப்படிங்கிற முக்கியத்துவம் என்னன்னு சொன்னாங்க. ஓம் தத் சத், ஓம்ங்கிறதே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய எழுத்து வடிவம், ஒளி வடிவம், சப்த வடிவம். நான் செய்வதெல்லாம் நான் ஏன் செய்யறேன் அப்படிங்கிற உணர்வோட செய்யணும். இது நல்லதா, இது கெட்டதா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு அந்த உணர்வு, எந்த உணர்வு செய்யணும்? முக்கியமா கடைசியில கிருஷ்ண உணர்வில் செயல் புரிய வேண்டும். நாம் கிருஷ்ண உணர்வில் செயல் புரிய வேண்டும். எப்படி கிருஷ்ண உணர்வு பண்ணா அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஹரே கிருஷ்ணா. இப்ப 18வது அத்தியாயத்துல இதுல வந்து என்னன்னா, இந்த 18வது அத்தியாயத்தை வந்து நம்ம இந்த மொத்த பகவத்கீதையின் சுருக்கம் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா, முன்னாடி இருக்கிற ஞான யோகம், கர்மயோகம், நடுவுல பக்தி யோகம் இருக்குது,
இறுதியா ஞான யோகம் இருக்குது. 6, 6, 6, 3, 18 சாப்டர். இதை வந்து முதல்லயே 18.1 18.182 போட்டிருக்காங்க. அந்த ஸ்லோகம் வரைக்கும் 82 39 வரணும். 39 வரைக்கும் 18 வரைக்கும் 18.1 இருந்து 18.18 வரைக்கும் 182 போட்டிருக்குது. அது தவறு. 18 வரைக்கும் என்னென்ன வருது? கர்ம மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம். கர்ம யோகம்னா என்ன? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் இப்போ இத்தனை 17 நாள் அட்டன் பண்ணிருக்கீங்க. தெரிஞ்சவங்க ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் சொல்லுங்க. கர்ம யோகம்னா என்ன, ஞான யோகம்னா என்ன? யாருக்கு தெரியும்? சொல்லலாம், தெரிஞ்சவங்க சொல்லலாம். விக்னேஷ் பிரபு, ரம்யாமா, மதனா, மாதாஜி, நாங்கெல்லாம் முதல்லயே வந்து மாட்டிக்கிட்டுமே அப்படின்னு பயப்படாதீங்க. கர்ம யோகம் நம்ம செயல் செய்யறோம்ல, செயல் செய்யறோம். அந்த செயல் கர்ம யோகம். ஞான யோகம்ன்றது படிச்சு அது சிம்பிளா சொல்லிக்கலாம். நம்ம ரொம்ப டீப்பா சொல்ற கர்ம யோகம் நம்ம செயல் மூலமா செய்யறது. உட்காந்து அஷ்டாங்க யோகம் உடல் மூலமா செய்யறோம். கையால் அதை வந்து செய்யறது வந்து கர்ம யோகம். ஞான யோகம் படிச்சு வேத ஞானத்தை உணர்ந்து அந்த சாஸ்திரத்தின்படி வேற எந்த இதுவும் அவங்களுக்கு இல்ல, சாஸ்திரத்தை மட்டும் பின்பற்றுறது. அர்ஜுனுக்கு சந்தேகம். என்ன சந்தேகம்? சந்நியாசம் செய்யலாமா நான் தியாகம் பண்றத, எது சிறந்தது? அதுக்கு பகவான் என்னவா சொல்றான்னு பார்க்கலாம். அவருடைய இறுதி கருத்து என்னன்னு நம்ம பார்க்கலாம். அப்புறம் கேட்கிறார், இந்த மாதிரி செயல்படுற மாதிரி யார் காரணம்னு. அதுக்கு வந்து இது முக்கியமான ஒரு பதில். செயல்பாடுகளுக்கு யார் காரணம்னா, நாம் ஒரு செயல் செஞ்சோமா அது வந்து வெற்றியில முடியுது, இல்லாட்டி தோல்வியில முடியுது. இந்த கேள்வி எங்க வருது? எங்களுக்கு இப்ப 8வது கட்டத்துல பாகவதத்துல ஒரு கேள்வி வருது. செய்வர்களுக்கு யார் முக்கியமான, யார் இதுல முக்கியமான காரணம்னு ஒரு கேள்வி வருது. 5 காரணிகள் இருக்குது. 5 காரணிகளை பத்தி போடல, ஏன்னா அது பக்தி சாஸ்திரத்துல வர்ற கேள்வி. எங்களுக்கு பக்தி வேதாந்தாவோட செயல் யார் காரணம் ஒரு யோசனை நினைச்சு எங்க இருக்குன்னு போய் பார்த்தா 18வது அத்தியாயத்துல 14வது ஸ்லோகம். ஒரு செயலுக்கு நம்ம வெற்றி பெறறதுக்கும் தோல்வி அடையறதுக்கும் 5 காரணங்கள் இருக்குது. இதை படிங்க. யாருன்னா ஹரே கிருஷ்ணா. முக்கியமான ஸ்லோகத்தை படிக்கலாம். இது யார் படிக்கிறீங்க? படிங்க. ரம்யாம்மா படிங்க. இத செயல்பாடுகளுக்கு யார் காரணம்? அத்தியாயம் 18. இது மட்டும். முதல் செயல்பாடுகளுக்கு யார் காரணம்? செயல்பாடுகளுக்கு யார் காரணம்? உடல், செய்பவர், புலன்கள், முயற்சி, பரமாத்மா. இதுல யாரு மிக முக்கியம் சொல்றீங்க? ஜெனரல் நாலேஜ். இதுல யாரு முக்கியம்? பரமாத்மா மாதாஜி. வெரி குட். இந்த கேள்விதான் எங்களை கேட்டாங்க. என்னன்னு, இந்த 5 காணிகளில் யார் முக்கியம்? அந்த இடத்துல எங்களுக்கு தெய்வம்னு கொடுத்துருக்குது. தெய்வம் இதுல முக்கியம் என்னன்னா, அவருடைய சாங்ஷன் இல்லாத எதுவுமே நடக்காது. பகவான் சாங்ஷன் பண்ணாத எதுவுமே நடக்கும். நம்ம கையில. நான் சொல்றேன், நான் தான் செஞ்சேன், இதை நான் தான் செஞ்சேன், நான் தான் படிச்சேன், நான் தான் மார்க் வாங்கினேன், நான் தான் சம்பாரிச்சேன், நான் தான் வீடு வாங்கினேன், நான் தான் சம்பாரிச்சு இந்த 15 லட்ச ரூபா பைக்கு வாங்கினேன், நான் தான் சம்பாரிச்சேன் BMW கார் வாங்கினேன், நான் தான் கஷ்டப்பட்டு பிள்ளைய பெற்ற. அதெல்லாம் இல்லைங்க, எதுவுமே இல்லைங்க. எல்லாத்துக்குமே காரணம் பகவான் தான். 5 காரணம் இருக்குது. உடல், செய்பவர், உடன்கள், பலதரப்பட்ட முயற்சி. அதுக்காக பெரிய முயற்சி எடுப்போம். அந்த முயற்சி எல்லாம் அதுவும் ஒரு காரணம். இறுதியா பரமாத்மாவோட சான்ஸ் தான் நடக்கும், இல்லாட்டி நடக்காது. அது மக்களுக்கு தெரியுது. முக்குணங்களை பத்தி திரும்ப சொல்றாங்க. முக்குணங்கள் விளைவுகள் என்ன? ஞானம், புரிதல், செயல், உறுதி, மகிழ்ச்சி, முடிவு. அடுத்து செயல்படுவர்கள்ல யார் பக்குவமானவரு? அதை 4 சமுதாய வர்ணங்களை பத்தி சொல்றாரு, கடமைகளை பத்தி சொல்றாரு. அதுல 3 எப்படி பழமனை அடைதல், அப்புறம் செயல்படுவதன் மூலம் பக்குவம் அடைதல். பாத்தீங்களா? இப்ப பக்தி யோகம் வந்துருச்சு. பக்தி யோகம் வந்துச்சா? இங்க இந்த காரணத்துல பாருங்க. பக்தி யோகம் மேல முதல்லயே கர்ம மற்றும் ஞான யோகம். இந்த 18வது அத்தியாயம் பகவத்கீதையின் ஒரு சுருக்கம் என்று கூறலாம். 4வது பகவானுக்கான அன்பு, நம்பிக்கையின் ஒரு துளி. எப்படியே பின்பற்றணும், பக்குவம் அடையணும், பின்பற்றாதிருத்தல், தொலைதல். அப்புறம் கிருஷ்ணர்கிட்ட தான் சரணடையணும், வேற யார்ட்டையும் சரணடைகிறது இல்லை. ஏன்னா அவர் தான் முக்தி குடிக்கிறவரு. உன்னத அமைதி, மிக உயர்ந்த, மேலும் நித்திய தாமம், பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை. இறுதி விளைவு என்ன? யார் பெற முடியும் இந்த ஞானத்தை?
எல்லாரும் பெறலாம். நான் சொல்றேன், நீங்க கேக்குறீங்க. விநியோகிப்பவர், படிப்பவர், நம்பிக்கையுடன் கேட்பவர் 3 பேர் இருக்கிறாங்க. இது எப்படி உன்னதமான மங்களத்தை நமக்கு கொடுக்கும். இதோட சுருக்கம். திரும்ப அதேதான். இந்த அத்தியாயத்தோட சுருக்கம். அது சந்தேகம். ஏன்னா போர் புரியறதா வேணாமா? நான் போர் புரிய மாட்டேன்னு உட்காந்துட்டாரு. எப்ப? முதல் ஸ்லோகத்திலேயே. முதல் அத்தியாயத்துல. 2வது அத்தியாயத்துல பகவான், நீ வேறப்பா, ஆத்மா வேறு, நீ ஆத்மாவோட சம்பந்தம் படுத்திக்காத, இந்த உடல் ரீதியான அந்த தோல்வியாதி உறவினர்களை பத்தி நீ எதுவும் பேசாத, அவங்க அது வந்துட்டு அழியக்கூடியதல்ல, அழியாதது ஆத்மா. அப்புறம் கடைசியில் நடுவுல என்ன சொல்றாரு? நீ ஒண்ணும் இவங்களை கொல்ல வேண்டாம், நீ ஒரு கருவியா மட்டும் செயல்படு, எல்லாமே நான் முடிச்சுட்டேன்றாரு பகவான். முடிச்சுட்டேன்றாரு. இப்ப கடைசியா அதனுடைய சுருக்கம் இல்லைங்களா கேட்கிறாரு. சந்நியாசங்கிறது பௌதிக நோக்கங்களுக்காக செயல்களை துரத்தல், தியாகங்கிறது பலன்களை துரத்தல். நீங்கள் தெளிவும் நம்பிக்கையும் அடையும் வரை கேட்டுக்கொண்டே இருங்கள், நம்பிக்கை அடைந்தவுடனே பின்பற்ற தொடங்க வேண்டும். எதுக்கு இந்த வார்த்தை வருதுன்னா, நாம நிறைய கிளாஸ் அட்டன் பண்றோம், ஒரு சிலருக்கு எவ்வளோ தடவை அட்டன் பண்ணாலுமே புரியலைன்னா பரவாயில்ல, ஒண்ணும் கிடையாது. யாருக்கும் ஒரே டைம்ல எல்லாம் புரியுற மாதிரி யாரும் இல்லை இருக்கிறாங்க. அவங்க போன ஜென்மத்திலே எல்லாம் படிச்சு கரைச்சி குடிச்சிட்டு வந்திருந்தாங்கன்னா இந்த ஜென்மத்துல கண்டினியூ ஆகும். நம்மளா படிச்சு தொட்டிருக்கிறோம் பகவத்கீதையை. தொட்டதுனால இந்த கிளாஸ் வந்து பகவத்கீதையை படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். தொட்ட ஒரு போன ஜென்மத்தின் கர்ம வாசனை. மெட்டீரியல் படிப்பு என்ன ஆகும்? திரும்ப நீங்க எல்கேஜி இருந்து படிக்கணும். ஆனா இந்த ஆன்மீக கல்வி அப்படி கிடையாது. நாம எங்க விட்டோமோ, இந்த பாகவதம் 7 சாப்டர் நாங்க படிச்சிருக்கிறோம். 8 சாப்டரு. நான் இப்ப இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்த ஜென்மத்துல நானு பகவானோட கருணையால, குரு கிருஷ்ணனோட கருணையால திரும்ப 8வது சாப்டர் இருந்து தான் படிப்பேன். 7 சாப்டர் எனக்கு தெரிஞ்சிடும், நல்லா தானா நமக்கு வந்துடும். குரு சாது சாஸ்திரம் சொல்றத நம்ம நம்பி ஆகணும், வேற வழி இல்லை. நம்மள நம்ம தாயே சந்தேகப்படுற மாதிரி. நம்ம தாய் சொல்றாங்க இவங்க தான் உங்க அப்பா அப்படின்றாங்க. இல்ல நான் ஏத்துக்க மாட்டேமா, இது என்னன்னா லேப்ல போய் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிற விஷயம். அப்படி கேட்கறது எவ்வளவு ஒரு இது. அது உண்மை நம்பிக்கை தெளிவு வேணும். எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் இருக்குது, சாஸ்திர கோட்பாடு இருக்குது. சாஸ்திர கோட்பாடு இல்லாத எதுவுமே நம்ம நம்ப வேண்டாம். 18 1. ரம்யா மாதேஜி மொழிபெயர்ப்பு படிங்க. ஸ்லோகம் படிக்கிறதுனா படிச்சிருங்க. முதல் ஸ்லோகம் படிச்சிருங்க. அர்ஜுன சந்நிய மகாபாஹோ தத்வம் இச்சாமி வேதிதும் த்யாயஸ்ய ச ஹ்ருஷிகேஷ பிருத்தகேஷி நிஷூதனஹ. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புஜங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. அர்ஜுன சொல்றாரு. அர்ஜுன உவாச்ச சந்நியாசஸ்ய மகாபாவோ தத்துவம் இச்சாமி வேதித்தும் தியாகஸ்ய ரிஷிகேஷா பிரதக்கேசி நிசூதனஹா. பிரதக்கேசி நிசூதனஹா. கேசி நிசூதனஹா இந்த வார்த்தையை சொல்றாரு. எதுக்கு சொல்றாரு? கேசி நிசூதனஹா. அந்த கேசி என்ற அசுரனை கொண்டவர், அதனால கேசிங்கிற அசுரனை கொன்னீங்க. இப்ப என் புலன்கள் அந்த அசுரனை போல இருக்குது. என்னுடைய உணர்வுகள், அந்த புலன்களை எப்படி நீங்க அந்த அசுரனை கொன்னீங்களோ அது போல என்னுடைய தவறான இந்த உணர்வுகளை நீங்க எடுத்துடணுங்கிறதுக்காக கேசி நிசூதனகான்னு சொல்றாரு. அந்த அசுரன் அடிச்ச மாதிரி என்னுடைய எண்ணங்களை, என்னுடைய தவறான புரிதல்களை, தவறான உணர்வுகளை அழிச்சிடுங்க அப்படின்னு பகவான் கேட்கிறாரு. சந்நியாசம்னா என்ன? சந்நியாசம் எடுத்துக்க போறாங்க ஒருத்தர்னா, இந்த பௌதிக வாழ்க்கைகள்ல அடிப்படையா இருக்கிற செயல்களை எல்லாம் நம்ம என்ன செய்யறது? திறந்துட்டு போறது. எப்படி? பௌதிக ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல் என்ன தெரியுங்களா? கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெற்று நம்ம வம்சத்தை விருத்தி செஞ்சுக்கிறோம். அப்புறம் பணம் சம்பாதிக்கிறோம், வீட்டை பரிபாலனை பண்றதுக்கு. குடும்பம் நடத்தணும்னா சம்பாதிக்கணும் இல்லைங்களா? அப்புறம் காசு மேல ஆசை சம்பாதிக்கணும், ஊடு ஆசை, இந்த ஜட ஆசைகளெல்லாம்
அடிப்படையாக கொண்டது எது? குடும்ப வாழ்வு. இந்த குடும்ப வாழ்வை திறந்துட்டு சன்னியாசம் போறது. தியாகம்னா என்ன அர்த்தம்? செயல் செய்யணும், அந்த செயல்களின் பலனை நம்ம திறந்துடணும், அதுதான் தியாகம். ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. மதனா படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல முக்கியமானது என்னன்னா, பலநோக்கு செயல்களை துறக்கணுன்றாங்கல்ல, அது சரியில்லைன்னா அது தப்பு. நாம துறக்கக்கூடாது, இன்னைக்குமே நம்ம திறக்கக்கூடாது. எதை துறக்கக்கூடாது? நம்ம என்னைக்குமே துறவு என்பது யாகத்திலோ தானத்திலோ தவத்திலோ இருக்கக்கூடாது. யாகம், தானம், தவம் இந்த செயல்களை நம்ம தொட்டா அவ்வளவுதான், அது உண்மைதான். சங்கீத இயக்கணம் பண்ணணும், தானம் செய்யணும், வைஷ்ணவர்களுக்கு அந்தணர்களுக்கு கோயில் கட்டுறாங்க, கோயில் கட்டுறதுக்கு மற்றபடி பகவான் சம்பந்தப்பட்ட எதுக்குமே நம்ம செலவு பண்ணலாம், அது தானமா பண்ணலாம். தவம் தவம் இருந்தால் தான் நம்ம அடைய முடியும், நம்மளுடைய கோல் வேணும், அதுதான் தவம் செய்யணும். நமக்கு என்ன தவம்? யாகம் சங்கீத்னு யக்னம் பண்ணணும். தவங்கிறது ஏகதேசி தவம், 4 ரவுண்ட் சான், டெய்லி ஒரு 16 ரவுண்ட் சான் பண்றது தவம், 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றது தவம். இதெல்லாம் நம்ம வந்து என்னைக்குமே கைவிடக்கூடாது. கைவிட்டா நாம் கதி அதோ கதி, பகவானின் இருப்பிடத்தை நாம் அடைய வேண்டும். அதேதான். தியாகத்தை பற்றி 2 அபிப்பிராயம் இருக்குது. என்ன அபிப்பிராயம்? நம்ம எல்லா பலநோக்கு செயல்களும் தோஷமாக இனி துறந்துடுறோம், ஒருபோதும் கைவிடக்கூடாது. எது? யாகம், தானம், தவம். ஏன்னா வேதங்களில் விதிக்கப்பட்ட கடமைகள் செய்வதால் யாருக்குமே பாவம் வராது. வேதம் என்ன சொல்லுதோ அதன்படி நீங்க நடந்தீங்கன்னா அதுல பாவமே கிடையாது. அதை விட்டுட்டு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செய்யறது நமக்கு பாவத்தையோ இல்ல புண்ணியத்தையோ கூட கொடுக்கும். பட் வேதங்களில் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. விக்னேஷ் பிரபு படிங்க. பாரதர்களில் சிறந்தவனே, தியாகத்தை பற்றிய எனது முடிவை தற்பொழுது கேள். மனிதர்களில் புலி போன்றவனே, சாஸ்திரங்களில் 3 விதமான தியாகம் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னன்னு பார்க்கலாங்களா? 3 விதமான தியாகம் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறாங்களாம். என்ன யாகம்னு பார்க்கலாமா? தியாகத்தை பற்றி கிருஷ்ணன் முடிவு. செய்யப்படும் இயற்கை குணங்களின் அடிப்படையில் துறவு 3 விதமானது. கிருஷ்ணர் தனது அபிப்பிராயங்கள் தரும்போது கவனமாக கேட்டு நேர்மையாக பின்பற்றுங்கள். அவருடைய அறிவுரைக்கு அப்பால் ஏதுமில்லை. இப்ப நமக்கு சொல்றாரு அப்படின்னு சொல்ற மாதிரி நாம இதை கேட்டுக்கணும். ஜெயந்தி மாதாஜி மொழிபெயர்ப்பு படிங்க. அடுத்து மீனா மாதாஜி 2வது சாரிமா, என்னம்மா? மாதாஜி 2வது ஸ்லோகம் 2வது ஸ்லோகம். 2வது ஸ்லோகம் சொல்லல மாதாஜி. அப்படியாமா? சாரி, சொல்லுமா. ஃபர்ஸ்ட் பார்த்தோம், அடுத்து 3rd பார்த்தோம். ஓகேடா. படிக்கலையா? ஓகே, சாரி, படிச்சிடனா. இது படிங்க, மொழிபெயர்ப்பு படிங்க. புருஷோத்தமரான குருமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துறத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அறியப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். அதேதான், நம்ம வந்து அது வார்த்தையா பார்த்தோம், ஸ்லோகம் படிக்கல. ஓகேங்கம்மா. பகவானே சொன்னதுதான் அது. ஜடாசியல் அடிப்படையாக கொண்ட நம்ம செயலை என்ன ஜடாசியல் அடிப்படையாக கொண்ட செயல் நான் சொன்னேன். அதை வந்து சன்னியாசம்ன்றாங்க. எல்லா செயல்களும் பலன்களை துறப்பதுதான் தியாகம்னு சொல்லி அறிஞர்கள் சொல்லாங்கன்னு சொல்லியாச்சு. ஓகேங்களா? நாலு மீனா மாதாஜி படிங்க. அடுத்து ராஜேஸ்வரி முருகேசன், அப்புறம் ரஞ்சித் பிரபு. மீனா மாதாஜி. மனிதர்களில் சிறந்தவனே, தியாகத்தை பற்றிய எனது முடிவை தற்பொழுது கேள். மனிதர்களில் புலி போன்றவனே, சாஸ்திரங்களில் 3 விதமான தியாகம் அறிவிக்கப்பட்டுள்ளன. கிருஷ்ணா. சாஸ்திரங்களா 3 விதமான என்னன்னு பார்க்கலாம். அதாவது செய்யப்படும் இயற்கையின் குணங்களின் அடிப்படை, அந்த 3 குணம் இருக்குது இல்லைங்களா,
அந்த 3 குணத்தின் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதன் அடிப்படையில் 3 விதமா இருக்குது. பகவானுடைய அபிப்பிராயங்களை நம்ம கேட்டுட்டு நம்ம நேர்மையா பின்பற்றணும். அதுக்குதான் இது சொல்லப்படுது. இப்ப படிங்க. மீனா படிங்கம்மா இத. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. எஸ், அது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, யாகம் இங்க எல்லாம் முனிவர்கள்லாம் செய்யறாங்க. தானம் பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணர், அந்தனர், வைஷ்ணவருக்கு செய்யணும். தவம் ஏகாதசி சொல்லலைங்களா, ஏகாதசி விரதம் ஃபுட்ஸ் இதெல்லாம் இருக்கிறது ஏகாதசி நாக்கால செய்யக்கூடிய தவம். அதுவும் பார்க்கலாம், எது இதுல பார்க்கலாம் என்னன்னு சொல்லி சொல்லுவாங்க. பரிந்துரைக்கப்பட்டுள்ள யாகங்கள் அனைத்தும் பரமபுருஷரை அடைவதற்காகவே. யாகம் எல்லாமே பகவான் அடையறதுக்கு தான். தானம் கொடுக்கறதுக்கு நம்மளுடைய இதயத்தை பியூரிஃபை பண்ணுது. ஓகேங்களா? ராஜேஸ்வரி முருகேசன் மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்கம்மா. ஏதான் யபி து கர்மாணி சங்கம் த்யக்த்வா பலானி ச. மொழிபெயர்ப்பு மாதாஜி படிச்சா மொழிபெயர்ப்பு படிங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிருத்திவியின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எந்த செயல் செய்தாலும் நம்ம பற்று கூடாதுல, பற்றற்று செய்ய வேண்டும். எனக்கு இந்த பலன் வேணும்னு எதிர்பார்த்து செய்யக்கூடாது, கடமையை செய்யணும். பகவான் என்ன சொல்றாரு? பற்றற்று செய்யணும், பலனை எதிர்பார்க்காமல் செய்யணும், கடமையா செய்யணும்னு பகவான் சொல்றாரு. இதை படிச்சிருக்குமா? மொழிபெயர்ப்பு மட்டும் படிச்சிருங்க நீங்களே. ஹரே கிருஷ்ணா. விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே துறக்கக்கூடாது. ஆனால் மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறந்தால் அத்தகு துறவு தமோ குணத்தில் இருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம செய்யணும், செய்யாத விட்டா அந்த கடமையை துறந்த என்னது? அது தமோ குண துறவு. அடுத்து யார் படிக்க சொன்னேன்? ஹரே கிருஷ்ணா. அடுத்து யார் படிக்க சொன்னேன்? ரஞ்சித் பிரபு சொன்னா படிங்க. ரஞ்சித் பிரபு படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ரஞ்சித் பிரபு படிக்கிறேன்னா திரும்ப ஆரம்பித்து வரலாம். ரம்யா மாதிரி படிங்க. ரம்யா, மதனா, விக்னேஷ் படிங்க. பிரபு படிங்க. வாய்ஸ் பிரேக் ஆகுது. வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்கப்பா. உங்க வாய்ஸ், உங்க நெட்வொர்க் சரியில்லையே. இல்ல ஒண்ணுமே கேட்கலைங்க பிரபு. ரம்யா மாதாஜி படிங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு படிங்க பிரபு, வேற இடத்துக்கு போயிட்டு. ரம்யா படிமா. ரம்யா, மதனா, அப்புறம் விக்னேஷ் பிரபு படிங்கம்மா. என்று தொல்லை நிறைந்தவை கருதியோ உடல் அசௌகரியத்துக்கான பயத்தினாலோ விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன் ரஜோ குணத்தில் துறப்பதாக கூறப்படுகின்றன. அத்தகு செயல் துறவின் பலனை ஒருபோதும் வழங்க இயலாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது என்ன ஒரு அர்த்தம் சொல்றாங்கன்னா, இதனால எனக்கு தொல்லை என்ன தொல்லை? நிஜமாலுமே சன்னியாசம் வாங்கிட்டு போகணும். பொண்டாட்டி பிரச்சனை பண்றா, பிள்ளைங்க பிரச்சனை பண்றா, இவங்களுக்காக நீ போகக்கூடாது. பகவான் மேல உண்மையான பக்தி வச்சு நீ சன்னியாசம் எடுக்கணும். இது எனக்கு பிரச்சனை, நீ ஏன் விட்டுட்டு போற? உண்மையான பக்தியோட போகணும். இதுல எப்படி? தமோ குணத்துல மயக்கத்தினால என்ன ஒருத்தர் இருக்கிறான், என்னாலும் நான் ஃப்ரீயா என் இஷ்டத்துக்கு நான் நடந்துக்கணும் அப்படின்னு ஒண்ணு எப்பயுமே ஒரு மயக்கத்தில் இருக்கிறான்னு வச்சுக்கலேன். அந்த மாதிரி இருக்கிறவன், எனக்கு குடும்பம் முக்கியம் இல்லை, புள்ள முக்கியம் இல்லை, பொண்டாட்டி முக்கியம் இல்லை, எனக்கு என்னுடைய சந்தோஷம் முக்கியம்னு என் 24 மணி நேரமும் இது பண்ணிட்டு இருந்தானுங்களா, அவன் செய்ய வேண்டிய கடமை செய்யலன்னு வச்சுங்க, அது தமோ குணம். இது தொல்லை இருக்குது, எனக்கு தொல்லையாப்பா இருக்குது, எனக்கு என்னால் முடியலப்பா அப்படின்னு திறந்தா அது ரஜோகுணம். ஹரே கிருஷ்ணா. படிச்சிருங்கம்மா இதையும். ஓ அர்ஜுனா, ஒருவன் தனது விதிக்கப்பட்ட கடமையை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக செய்து பௌதீக சங்கத்தையும் பலனுக்காக பற்றுதலையும் முழுமையாக துறக்கும் போது அவனது துறவு சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
விதிக்கப்பட்ட கடமையை செய்ய நான் செய்யணும்னு செய்யறேன். இந்த பௌதிக சங்கத்தையும் பலனுக்கான பற்றுதலையும் முழுமையா திறக்கும் போது அது சத்துவகுணம். சத்துவகுணம் எப்படி? அதனால இந்த ஸ்லைடு கொண்டு பாருங்க. சத்துவகுணம் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணுன்றதுக்காக ஒரு கடமையாக பௌதிக பற்றதிலோ அல்லது பலனுக்கான ஆசையோ இல்லாம செய்யணும். எனக்கு பலனுக்கான ஆசை, இந்த பலன் எனக்கு வரணுன்ற ஆசை இருக்கக்கூடாது. இந்த மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி செய்யறதுதான் சத்துவகுணம். அதன் மேல பற்று இல்லாம பலனுக்கான ஆசை இல்லாது. இந்த ரஜோகுணம் தான் தொல்லை நிறைஞ்சது. உடலை எனக்கு என்னால முடியலப்பா, எனக்கு கஷ்டமா இருக்கு, உடம்புலாம் என்னால இந்த வேலை செய்ய முடியாது அப்படின்னு விதிக்கப்பட்ட அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை என்னென்ன விதிக்கப்பட்ட பின்னாடி பார்க்கலாம் சொல்றாரு. யாருக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமை பின்வரும் ஸ்லோகங்களை விளக்குறாங்க. அப்ப சொல்றேன். தமோ குணம்ன்றது அப்ப சொல்லுகிறேன். இப்ப தமோ குணங்கிறது விதிக்கப்பட்ட கடமைகளை மயக்கத்தினால் துறப்பது. அந்த 3 ஸ்லோகத்தோட திரும்ப ஒரு தடவை நமக்கு புரியணும் நல்லா. அதுக்குதான் திரும்ப திரும்ப கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு தடவை சொல்லுங்க. விதிக்கப்பட்ட கடமைனா அவங்க சாமி கும்பிடுறத சொல்றாங்களா இல்ல அவங்களோட பௌதிக கடமையை சொல்றாங்களா மாதாஜி? விதிக்கப்பட்ட கடமை வர்ணாசிரம கடமைகள்மா. வர்ணங்கள், ஆசிரமங்கள் அவற்றின் கடமைகள். விதிக்கப்பட்ட கடமைனா உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. நீங்க உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், சன்னியாசி, வனப்பிரஸ்தன், வர்ணங்கள் 4 இருக்குது. இது வர்ணங்கள், ஆசிரமங்கள். இது ஆசிரமம் நான் சொன்னது. வர்ணங்கள் பிராமணர், சத்திரியர், சூத்திரர், வைசியர். இது வர்ணங்கள். அது ஆசிரமங்கள். இந்த வர்ணத்துக்கு ஏற்ற ஆசிரமத்திற்கு ஏற்ற விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும். வர்ணங்கள், ஆசிரமங்கள் 4 அதுதான் பின்னாடி வருது, பார்க்கலாம். உங்களுக்கு கடைசியில டவுட்ல சொல்றேன். இன்னும் ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, சொல்றேன். அடுத்து யார் படிக்கணும்? ஹரே கிருஷ்ணா. நான் என்ன சொன்னேன்? ரம்யா படிச்சிட்டீங்க. மதனா படிச்சிட்டீங்களாமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிச்சிட்டீங்களா? இப்ப படிச்சீங்களா? இல்ல மாதாஜி. அப்ப படிங்கம்மா. சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருக்கும் புத்திசாலி துறவிகள் அமங்கலமான செயல்களை வெறுப்பதில்லை, மங்களமான செயல்களில் பற்றுக்கொள்வதும் இல்லை, செயலை பற்றிய ஐயங்களில் அவர்களிடம் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் இருக்கக்கூடிய சத்துவகுணத்தில் இருந்தாவே புத்திசாலின்றாங்க. அவங்க புத்திசாலி செய்யறதான் மங்களம். அதாவது மங்களமாகவும் நினைக்கிறது இல்லை, அமங்கலமாகவும் நினைக்கிறது இல்லை. இது மங்களம் அப்படின்னு விருப்பறது இல்லை, அமங்கலம்னு விற்கிறது இல்லை. யாரு? துறவிகள். அந்த செயல்களை பற்றி அவங்க பற்று வைக்கிறதே கிடையாது. டவுட்டு அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. நான் செய்யணும். சத்துவகுணத்துல பலனை எதிர்பார்க்காமல், பலனே அவங்களெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. சத்துவகுணத்தை செய்யறவங்க யாரு? மேதாவிகள், புத்திசாலிங்க. அவங்க புத்திசாலி துறவிகள். சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருத்தல். யாரையும் வெறுப்பதில்லை, தனது உடலுக்கு தொல்லை கொடுப்பவற்றையும் வெறுப்பதில்லை, உடல் சுகங்கள் மேல் பற்றுதல் கொள்வதும் இல்லை. அவர்கள்தான் மேதாவிகள், புத்திசாலி துறவிகள், சத்துவகுணத்தில் துறவு ஏற்றுக்கொள்கிறவர்கள். அடுத்து மதனா படிங்கம்மா. இப்பதான் வாசித்தேன் மாதாஜி. வாசிச்சிங்களாமா? இன்னொரு நிதியும் படிச்சிருங்க. அடுத்து விக்னேஷ் படிங்க. உடலை உடையவன் எல்லா செயல்களையும் துறப்பது அசாத்தியம். பலன்களை உண்மையான துறவி என்பது உண்மையில் ஆனால் செயலின் துறப்பவன் என்று கூறப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடலை உடையவன் எல்லா செயலையும் துறக்கிறது அசாத்தியம். அதனால யாருன்னா ஒருத்தர் செயல் செஞ்சுதான் ஆகணும். எல்லா செயலும் நம்ம விட முடியுமா? முடியாது. ஆனா பலன்களை உண்மையான துறவி என்பது உண்மையில் ஆனால் செயலின் துறப்பவன். உண்மையில் செயலின் துறப்பவன் என்று சொல்லப்படுதுங்க. எப்படி? உண்மையான துறவி யாரு? எல்லா செயல்களின் பலன்களை துறப்பவன், கர்ம பல தியாகி. இந்த ஸ்லோகத்துல வருதா? கர்ம பல தியாகி வருது பாருங்க. அதுதான் இங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க நல்லாவே. எல்லா செயல்களின் பலன்களை துறப்பவன் தான் கர்ம பல தியாகி. உடலை உடையவன் எல்லா செயல்களையும் துறப்பது முடியுமா? முடியாது. அது அசாத்தியம். ஆனா எப்படின்னு பார்ப்போம். விக்னேஷ் பிரபு படிங்க.
இவ்வாறு தியாகம் செய்யாதவர்கள் தங்களது மரணத்திற்கு பின் விரும்புவை, விரும்பாதவை, இரண்டும் கலந்தவை என 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்துக் கொள்கின்றனர். ஆனால் அத்தகு இன்பத் துன்பத்திற்கான பலன்கள் சந்நியாசிகளுக்கு கிடையாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தியாகம் செய்யாத என்ன பண்றாங்க? அதான் கர்மாக்கு ஏத்தபடி விரும்புறாங்க, விரும்பாதவ. இந்த 2 கலந்தவை 3 இருக்குது. விரும்புபவை, விரும்புபவை, விரும்பாதவை, இரண்டும் கலந்தவை. இந்த 3 இருக்குது. 3 விதமான கர்ம விளைவு. இந்த 3யுமே சேர்த்து வச்சுக்கிறோம். தியாகம் செய்யாதவங்க, அந்த தியாகம் செய்யறவங்க வந்து என்ன செய்யறாங்க? அது சன்னியாசிகள் கிடையாது. இன்பத் துன்பத்திற்கான பலன்கள் சன்னியாசிகள் கிடையாது. தியாகம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நமக்கு இருக்கும், தியாகம் பண்ணாதவங்களுக்கு நமக்குன்னா. இவ்வாறு தியாகம் செய்யாதவர்கள் என்ன ஆகுறாங்க? அத்தியாக்கினாம். அத்தியாக்கினாம் அந்த சுலோகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் செயல்கள் அவர்களை மரணத்திற்கு பின் 3 விதமான கர்ம விளைவுகளை சேர்த்துக் கொள்கிறது. விரும்புவேன என்ன? சொர்க்கலோக இன்பங்கள் இஷ்டம், இஷ்டப்பட்டது. விரும்பாதவை நரக துன்பங்கள், அனிஷ்டம். இஷ்டம் ஆப்போசிட் அனிஷ்டம். மிஸ்ரா, மிஸ்ரானாவே கலந்தது. மிஸ்ரா கர்ம மிஸ்ர பக்திம்பாங்க. மிஸ்ரா கர்ம மிஸ்ர யோகன்றாங்க. மிஸ்ரானா கலந்தது, 2மே கலந்தது. அவங்களுக்கு மனித பிறவி. இதை நம்ம சொன்னா 3 ஜட இயற்கையின் குணங்கள்ல பார்த்தோம். ரஜோகுணத்தில் இருக்கவங்க இந்த மனித பிறவி, தமோ குணத்தில் இருக்கவங்களுக்கு நரக துன்பங்கள், கீழான பிறவி. சத்துவகுணத்துல சொர்க்கலோக இன்பம் கிடைக்கும். மிக உயர்ந்த கிரகத்துக்கு போவோம்னு பார்த்தோம். அடுத்து யாரு? விக்னேஷ் படிச்சுட்டாரு. திரும்ப ஜெயந்தி மாதாஜி படிங்கம்மா. ஜெயந்தி படிங்கம்மா. பலம் பொருந்திய புயங்களின் உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்றாங்க, பஞ்சை தானி மகாபாகோ. பஞ்சை, பஞ்சைன்னு என்ன? 5. 1 2 3 4 5. அப்படி தெரிஞ்சுங்க. பஞ்சை 5. இது முக்கியமான ஒரு ஸ்லோகம். இது என்னைக்குமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பஞ்சைன்னு 5. காரணானி தமிழ் தான். காரணம் பாத்துங்க, காரணானி. இத வச்சுதான் நம்ம மனப்பாடம் பண்றது ஸ்லோகத்தை. பஞ்சை தானி மகாபாகோ காரணானி நிபோதமே. வளம் பொருந்திய எங்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. என்னென்ன 5 காரணங்கள்? 5 காரணம் இருக்குது அப்படிங்கிறாரு. என்னென்னு பார்க்கலாமா? படிங்கம்மா இதையும். ஜெயந்தி. அடுத்து மீனா படிங்க. செயலுக்கான இடம், உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா, இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும். இது 5மே ஒரு செயல் வெற்றி அடையறதுக்கோ தோல்வி அடையறதுக்கே ஒரு காரணமாகும். என்னென்ன? பகவான் இது செயல்கள் நிறைவேற்றுவதற்கான காரணங்கள். பகவான் ஆத்மாவிற்கு உடல், புலன்கள் மற்றும் பலதரப்பட்ட முயற்சிகளை பகவான் வழங்கி உள்ளார். இதை படிங்கம்மா. மனிதன் தன்னுடைய உடல், மனம் அல்லது வார்த்தைகளால் நல்லதோ கெட்டதோ எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு இந்த 5 காரணங்களாகும். இது 3 சொல்லிட்டாங்க. என்னன்னு? காயா, மனசா, வாக்கு. காயன்னா உடலு, மனசுனா மனம், வாக்குன்னா வார்த்தை. சரீரவாங் மனோபிர் கர்ம பிராரா. நீங்க படிக்க படிக்க நல்லா உங்களுக்கு ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுங்க ஸ்லோகத்தை. முக்கியமானதெல்லாம் ஈஸி ஆயிடும். அதே மாதிரி குவிஸை தயவு செய்து அட்டன் பண்ணுங்க. புரியலன்னா மதனா மாதாஜி கேளுங்க. எப்ப கேட்டாலும் சொல்லுவாங்க. தயவு செய்து இந்த L2 முடிச்சுட்டு L3க்கு வாங்க. உங்களுடைய நன்மைதான். உடல், மனசு,
வார்த்தை, மனசு, காயா, வாக்கு. இது 3 நிலைமை. இந்த நம்ம உடலால செஞ்சா உடல், மனசால செஞ்சா மனசு, வார்த்தையால செஞ்சா வார்த்தை. இது எது செஞ்சாலும் கர்மா இஸ் பூமரங் நமக்கு வரும். ஆனா இதுல நல்லதோ கெட்டதோ எந்த செயலை செஞ்சாலுமே 5 காரணி தான். எந்த செயலை செய்தாலுமே 5 காரணிகள். இந்த 5ம் ஒற்றுமையாக ஒவ்வொரு செயலும் செய்யுது. இந்த 5 தான் ஒற்றுமையா செய்தான் பாருங்க. உடல், மனசு, வாக்கு. நல்ல செயல்ங்கிறது என்ன? சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள பாதைக்கு ஏற்ப செய்யப்படும் செயல் கர்மா. கெட்ட செயல் என்ன? விகர்மா. சாஸ்திர நெறிகளின் கொள்கைகளுக்கு எதிராக செய்யப்படும் செயல் கெட்ட செயல். கர்மா விகர்மா சொல்லிட்டாங்க இதுல. எனவே அடுத்த நாம படிங்க. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. அறிவு இருக்கிறவன் இந்த மாதிரி காரணம் தான் தெரிஞ்சுக்குவான். அறிவு இல்லாதவன் என்ன செய்யறான்? நான் மட்டும்தான் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிறான். அவன் அறிவில்லாதவன். இந்த 5 காரணங்கள் தான் நம்ம ஒரு செயல் செய்யறதுக்கு வெற்றி தோல்வி எல்லாமே. நான் தான் செயலாற்றுவேன் அவன் இருக்கிறான். அது தவறானது. நான் தான் செயல்படுத்துறவன், மற்றவங்களே யாரையுமே கணக்கு எடுத்துக்க மாட்டான். முக்கியமா பகவானை அவன் நினைக்கவே மாட்டான். நான் தான்பா நாஸ்திக. நம்ம படிங்க, இதையும் படிச்சிருங்க. எவனுடைய நோக்கம் அகங்காரம் இன்றி உள்ளதோ, எவனுடைய புத்தி பற்றுதலிலிருந்து விடுபட்டுள்ளதோ, அவன் இவ்வுலகில் உள்ள மனிதர்களை கொல்ல செய்தாலும் கொல்பவன் அல்ல. தனது செயல்களால் அவன் பந்தப்படுவதும் இல்லை. நாம் ஒரு செயல் செய்யும் போது அகங்காரம் இல்லாம செய்யணும். அதுல பட்டுதல் இல்லாம செய்யலாம். அப்படி இருக்கிறவங்க மனிதர்களை கொலை செஞ்சா கூட கொல்பவன் அல்லன்னு சொல்றாரு பாருங்க பகவான். தனது செயலால் என்ன செய்யறான்? பந்தப்படுறதே கிடையாது. பந்தப்பட்டாதான் நமக்கு திரும்ப இன்னொரு பிறவி, திரும்ப இந்த நரகத்துல உளரணும். இது நரகமா தெரியாத அளவுக்கு மக்கள் இதை வாழ்க்கையை நல்லா சந்தோஷமா அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் தான் செயலாற்றுவேன் அப்படின்னு நினைக்காதவன் யாரு? புத்திசாலி. நான் காரணம் கிடையாது. அகங்காரம் விமூடாத்மா கர்த்தாகம் இது மன்யதே. இந்த செயல்களுக்கெல்லாம் நான் தான் காரணம்னு சொல்லிட்டு அகங்காரத்தால் மயக்கப்பட்ட ஆத்மா தன்னையே கர்த்தாவா நினைக்கிறான். அது கிடையாது இவங்க கிட்ட. அவனுடைய புத்தி பற்றுதலில் இருந்து விடுபட்டு உள்ளதால் அவன் இந்த பந்தப்படுறது கிடையாது. பரமபுருஷ பகவானின் வழிகாட்டுதலின்படி கிருஷ்ண உணர்வில் செயல்படும் செயலுக்கு விளைவுகள் இல்லை. இது என்ன சொல்லுங்க? அது கர்மா விகர்மா. இது என்ன? கர்மா மாதாஜி. அகர்மா மாதாஜி. வெரி குட். அகர்மா. இதெல்லாம் பாருங்க, அந்த 17 சாப்டர்ல என்னென்ன கொடுத்துருந்தாங்களோ அதனோட கண்டென்ட் தான் இந்த 18வது அத்தியாயத்துல வருது. நம்ம திரும்ப ரீகேப் பண்ற மாதிரி. இப்போ பகவானுடைய உணர்வுல நாம செயல் செய்யும் போது நமக்கு விளைவே கிடையாது. விளைவு இருந்தாதான் நம்ம நரகத்துக்கோ சொர்க்கத்துக்கோ கீழான உயிரினத்திற்கோ எங்கேயாச்சும் போய் நம்ம பிறவி எடுக்க வேண்டி வரும். விளைவு இல்லாத எங்க போவோம்? பகவானோட லோகத்துக்கு போவோம். யார் படிக்கிறீங்க? ராஜலட்சுமி மாதாஜி, மீனா மாதாஜி படிச்சாங்க. ராஜலட்சுமி மாதாஜி படிங்க. அடுத்து ராஜேஸ்வரி முருகேசன் படிங்க. ஞானம் ஞேயம் அது ஸ்லோகமா? அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல்கள், செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஞானம் நியாயம். ஞானம்னா அறிவு, நியாயம்னா அறியப்படும் பொருள், பரிஞ்சிதா அறிபவன், திரிவிதா 3 த்ரீனா 1 2 3 3 திரிவிதா கர்ம சோதனா. கர்மனா செயல். அதையும் படிக்கவா மாதாஜி? அதையும் படிக்கவான்னு கேட்டேன். வேண்டாம், நீங்க மொழிபெயர்ப்பு மட்டும் படிச்ச போதும். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் 3 பேர் செயலை தூண்டுறவங்க. செயலை தூண்டுறது உண்டாக்குறது எது?
புலன்கள், செயல்கள், செய்பவன். அதை பார்க்கலாம். எது தூணுது? ஒரு செயலை தூண்டுறது அறிவு, அதாவது ஞானம். அறியப்படும் பொருள் என்ன? ஞேயம். அறிபவன் யார்? பரிஞாதா. எப்படி செய்யப்படுகிறது? செயல். செயல்னா கர்மா. புலன்கள் எது? அதுக்கு செயலின் கருவிகள் தான் புலன்கள், அதுதான் கரணம். செய்பவன் யார்? கர்த்தா. எது தூண்டுது? இப்ப இங்க பால் இருக்குது, இந்த அறிவு சொல்லுது இது பாலுன்னு. அறியப்படும் பொருள் என்ன? இது என்னங்கிறத நம்ம அறிஞ்சுக்கணும். அறிபவன் யாரு? நம்ம அறிஞ்சு கொள்ளக்கூடிய உயிர்வாளி. ஞானம், நியாயம், இது மூணுமே இருக்குது பாருங்க. அறியப்படும் பொருள், அறிவு, அறிபவன். ஓகே. எப்படி செயல்படுது? செயலுங்கிறது கர்மா. எப்படி? பால் குடிக்கிறது செயல், செய்யறவன் உயிர்வாளி. எப்படி அருந்தப்படுது? உடல் மற்றும் புலன்களால் பால் அருந்தப்படுவது. அருமையான உதாரணம் கொடுத்திருக்கிறாங்க. எப்படி இது? முக்குணங்கள் மேல இருந்து பார்க்கலாம். இத மேல இருந்து முக்குணங்கள், 3 குணங்கள் ஆட்டி படைக்குது நம்மள எல்லாரையுமே. ரஞ்சித் பிரபு படிக்க வருமா உங்களுக்கு? நெட்வொர்க் சரியா இருக்குதா? இதை பார்க்கலாம். முக்குணங்கள் விளைவுகளும் அதனோட முடிவு என்னன்னு நம்ம பார்க்கலாம். முக்குணங்கள் நமது மனநிலைக்கு ஏற்றவர் நம்மை பந்தப்படுத்துது. எப்படி பாருங்க, எத்தனை கயிறால கட்டப்பட்டிருக்குது. இந்த ஒரு மனிதன் நம்ம தான். இது எத்தனை கயிறால நம்ம கட்டுன்னு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் 3. அப்பயே நான் சொன்னேன் எதுக்கு இத்தனை கயிறு? 3 × 3 9 குணங்கள். 9 × 9 81 குணங்கள். ரஜகுணமும் தமோகுணமும், ரஜகுணம், தமோகுணம், சத்துவகுணம். சத்துவகுணம் திரும்பி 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 நீங்க போட்டீங்கன்னா 81 குணத்துல நம்ம வந்துருது. இதனாலதான் நம்ம பந்தப்படுது, நம்மளை கட்டி வச்சிருக்குது. அது கண்ணுக்கு புலப்படாத கயிறு. நாம அதுல பந்தப்படுத்திருக்கிறோம். இப்போது அதனை நான் பார்க்கிறேன், அதிலிருந்து விடுபட முயற்சி செய்ய போகிறேன். உண்மைதான். இந்த கிளாஸ்க்கு வந்துதான் நானும் இந்த மாதிரி அட்டன் பண்ணிதான் என்னடாப்பா கயிறுங்கிறாங்க, கட்டுறாங்கன்றாங்க. ஃபர்ஸ்ட் உட்காந்து கிளாஸ் கேட்கும்போது யாருக்குமே ஒரு எண்ணம் வரும். நிஜமாலுமே நல்லா 4 காசு பணம் காசு நிறைய இருந்து சந்தோஷமா இருக்கிறவங்க கண்டிப்பா உட்காந்து கண்டினியூ வந்தா அவங்க மிகப்பெரிய பாக்கியசாலிகள். வர்றவங்கெல்லாம் ஒரு ஆவல், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆவல், பக்தி பாதையில போகணும்னு ஒரு ஆவல், நம்ம ஆன்மீக பாதையில என்னைக்கு இருக்கணும்ன்ற ஒரு இது. இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் கஷ்டப்படுறவங்க. எனக்கு இது கடவுளே எனக்கு ஒரு விடிவு கொடுக்க மாட்டியா, நான் என்ன பண்றது, இந்த வாழ்க்கையிலிருந்து எப்படி வெளியே வர்றது, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் மேக்சிமம் இங்க வர்றதே. ஏன் சொல்லுங்க, நமக்கு எல்லாத்தையுமே பகவான் சொல்யூஷன் கொடுக்குறாரு. பகவான் நம்பினோர் கெடுவதில்லை, இது 4 மறை தீர்ப்பு. 4 மறைனா 4 வேதங்களும் சொல்லுது என்னன்னுட்டு. நம்புறவங்க கெட மாட்டாங்க. அதுவும் பகவான் நம்பவங்க கெடுவாங்களா? அந்த 4 மறையும் யார் கொடுத்தது? பகவான் கொடுத்ததுதான். வேதத்தின் அதிபதி யாரு? பகவான் தான். 15.15 என்ன சொல்றாரு? நான் தான் வேதங்களை தொகுத்தேன், வேதங்களை அறிபவன் நான் தான், வேதங்களால் அறியப்பட வேண்டியவனும் நான் தான். இன்னும் என்ன வேணும்? பகவான் அவ்வளவு அழகா சொல்றாரு. நாம இந்த கட்டிலிருந்து வெளியே வரணும். கண்டிப்பா என்ன வெளியே வந்துடுவோம். நான் ஆரம்பத்துல சொல்லிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இப்ப யார் படிக்க சொன்னா? ரஞ்சித் பிரபு வேற இடத்துக்கு வந்துட்டீங்களா? படிக்கிறீங்களா? அடுத்து ராஜேஸ்வரி மாதாஜி படிப்பீங்க. ரஞ்சித் பிரபு ஆமா படிக்கல. ராஜேஸ்வரி முருகேசன் மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. முக்குணங்களிலான மகிழ்ச்சி. முக்குணங்களிலான மகிழ்ச்சி. சத்வகுணம் முதலில் விஷம் போன்றது, முடிவில் அமிர்தம் போன்ற தன்னுணர்வு. ரஜோகுணம் முதலில் அமிர்தம் போன்றது, முடிவில் விஷம் போன்றது, புலன் இன்பத்திற்காக எழுவது. தமோகுணம் மாயையால் ஆனது, உறக்கம், சோம்பேறித்தனம் மற்றும் மாயையினால் வருவது. இதை நம்ம உணரணும். நான் சொல்லிக்கிறேன் ஆல்ரெடி. இந்த பக்தி தொண்டே நம்ம ஆரம்பத்துல விஷமா தான் இருக்கு. ஏன் சொல்லுங்க? 4:30 மணிக்கு எழுந்துச்சு மங்களாத்தி அட்டன் பண்ணுவோம். அப்பதான் ஏன்னா பழகிட்டோம், நம்ம தூங்கியே பழகிட்டோம். அதே மாதிரி நம்ம நிறைய சாப்பிட்டு பழகிட்டோம்.
நிறைய நைட்ல சாப்பிட்டா காலைல எந்திரிக்கவே முடியாது நம்மளால. சீக்கிரம் சாப்பிடணும். லேட்டா நிறைய சாப்பிட்டா சீக்கிரம் எந்திரிக்க முடியாது. நம்ம ஒரு சில இதை விடணும். நம்ம டைம் மாத்திக்கணும். முன்னாடியே சாப்பிட்றணும். ஒரு 7 மணிக்கு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, 10 மணி நல்லா இந்த மாதிரி உட்காந்து இதை கேட்டு படுத்துன்னு வச்சுக்கோங்க, நல்லா டைஜஷன் ஆகிடும். நம்ம 4 மணிக்கு எந்திரிக்கலாம், அழகா சுறுசுறுப்பா இருக்கலாம். அதனால தான் இது விஷம் போனதுன்றாங்க. சாண்டிங் பண்ணவே வராது. சாண்டிங் பண்ணணுமா, பைய எடுக்கணுமா, கையை வைக்கணுமா, சொல்லணுமா இன்ட்ரெஸ்ட் ஒரு சிலருக்கு தானே அதான் நாம ருசி வரும். அந்த காலத்திலே ஹரிதாஸ் தாகூருக்கு வந்துச்சு, முஸ்லீம் அவருக்கு 500 வருஷத்துக்கு முன்னாடி. நிறைய பேர் வேற இதுக்கு போயிடலாம், ஆனா வேற இதுக்கு போனாலும் நம்ம இதுக்கு வரவே மாட்டாங்க. அதனாலதான் நாமாச்சாரி ஹரிதாஸ் தாகூர்னு சொல்றோம். அவரு அந்த காலத்துல வந்தாரு. எவ்வளவு எதிர்ப்புக்கு மீறி வந்திருப்பாரு நினைச்சு பாருங்க. இது விஷமா இருக்கும் சத்துவகுணம். இறுதியில் அமிர்தம். தன்னுணர்வுன்னா என்ன? நான் உடல் இல்லை, இந்த உடல் அழியக்கூடியது, ஆத்மா நித்தியமானது அப்படிங்கிறதா தன்னுணர்வு. நான் யார், நான் ஏன் பிறந்தேன், நான் என்ன பண்ணணும், தன்னுணர்வு. ரஜகுணம் இது இதுவும் முதல்ல அமிர்தம். இது முதல்லயே அமிர்தமா இருக்கும், முடிவுல கடைசியில விஷம்தான். புலன் இந்த புலன் இந்த என் புலன் ஆசைப்படுது, அதனால இது எழுது. என்ன ஆசைப்படுது புலன்? மணிமேன். ரஜகுணம் பூரா மணிமேண்டு தான். பணம் பணம் பணம், பணத்து பின்னாடியே ஓடுவாங்க. சாமிகிட்ட போனா ஏதோ வருஷம் ஒரு டைம் போயிட்டு என் பணத்தை பார்த்துக்க சாமின்னு சொல்லிட்டு வருவாங்க. வர்ற வருமானம் ஏதோ குண்டியில் நான் உனக்கு லஞ்சம் கொடுத்தேன் சாமி, நம்ம லஞ்சத்தை எதிர்பார்த்தா பெருமாள் அங்கே காத்துட்டு இருக்கிறாரு. இந்த அவனுக்கு நான் லஞ்சத்தை போட்டுட்டேன், என் பணத்தை காப்பாத்து, என்ன ஓடு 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 ஓடுன்னு ஓடுறது வாழ்க்கையில. இதுதான் ரஜோகுணம். ஃபர்ஸ்ட் நல்லாதான் இருக்கும், கடைசியில விஷம்தான். இது புலன்கள் இன்பத்தால் எழுதுது. தமோ குணம் சொல்லவே வேணாம். இது மாய, உறக்கம், சோம்பேறித்தனம், பைத்தியக்காரத்தனம், இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் மாயைக்கு அடிமையானவங்க தான். தமோ குணம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மாயைக்கு அடிமையானவங்க. நமது மகிழ்ச்சிக்கான தேடலில் அது நீடித்து இருப்பதா, பயனுள்ளதா, மேலும் ஆன்மீக வாழ்வுக்கு உகந்ததா என்பதை பார்க்க மறவாதிருப்போம். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும், எந்த ஒரு இது பண்ணாலுமே இது எப்பயுமே பர்மனண்டா டெம்பரவரியா, இதனால நமக்கு என்ன யூஸ், இது நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு யூஸ் ஆகுமா, இது ஏற்புடையதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு தான் நம்ம அந்த செயல்ல ஈடுபட வேண்டும். யார் படிக்கிறீங்க? வேற யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். யார் புதுசா வந்திருக்கீங்களா? விக்னேஷ் பிரபு படிச்சிருங்க, இது 3 மொழிபெயர்ப்பையும். ஹரே கிருஷ்ணா. ஜடையின் 3 வேறுபடுத்தங்களுக்கு ஏற்ப அறிவு, செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாப்பா. 20 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும், எண்ணற்ற உருவம்னா என்ன? தேவன், மனிதன், தேவர்களையும் சேர்த்து சொல்றாங்க. தேவன், மனிதன், மிருகம், பறவை, நீர் வாழ்வன, நிலத்தில் வாழ்வன, ஊர்வன, பரப்பன, தாவரம், இது எல்லாமே தான் எண்ணற்ற உயிர்வாழியா பிரிக்கப்பட்டிருந்தா கூட அது ஒரு ஆன்மீக இயற்கையா பார்க்கணும். அந்த எந்த அறிவின் மூலமாக அவன் ஒருத்த பார்க்கறானோ எல்லாமே சமம். அது ஆன்மீகம் இருக்கும்போது எல்லாத்துக்குள்ளயுமே பகவான் பரமாத்மாவா இருக்கிறாரு. ஆன்மீக இயற்கையை பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது எல்லா உயிர்களுக்குள்ளயுமே, தாவரத்திலையும் சரி, ஒரு பறவையிலையும் சரி, ஒரு மிருகத்திலையும் சரி, எல்லாத்துலயுமே பகவான் இருக்கிறான்னு அந்த ஆன்மீக இயற்கையா நம்ம பார்க்கணும். அந்த பார்க்கிற அறிவு தான் சத்துவகுண அறிவு. எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக காண்கிறானோ அது ரஜோகுணத்தில் இருப்பது. எப்படி?
நமக்கு தான் வந்து பகவான் நம்ம மனிதராக இருக்கிறோம், அகம் பிரமாசம் எனக்குள்ள கடவுள் இருப்பாரு அப்படிங்கிறோம். அதுக்குள்ள இல்ல பரமாத்மா, அதெல்லாம் தவறு. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு ரஜோகுணத்தில் காண்றாங்க. தமோ குணத்துல எதுவுமே அவங்களுக்கு இல்ல, எதுவுமே தெரியாது. உண்மையும் தெரியாது, பொய்யும் தெரியாது, அவங்களே யாருன்னு தெரியாது. எல்லாமே ஒண்ணு, எல்லாமே அவங்களுக்கு மாயை தான், வேற எதுவுமே இல்லை. ஒரே விதமான செயல்படுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றவனோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. என்ன இந்த அறிவு பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த இதில் நம்ம பார்க்க போறோம். ஜடையத்தின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், அறிவை பார்த்துட்டோம். அடுத்து என்ன பார்க்கலாம், செயலும் செய்பவனும். இதை கொஞ்சம் விளக்கமா பார்த்துடலாம். முக்குணங்களுக்கு ஏற்ப அறிவு. சத்துவகுணம் யார் படிக்கணும்? அடுத்து மதனா மாதேஜ் படிங்க, அப்புறம் அப்புறமேட்டு ரம்யா மாதேஜ் படிங்க. மதனா படிங்கம்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முக்குணங்களுக்கு ஏற்ப அறிவு. சத்வகுணம். உயிர்வாழிகள் தங்களது முந்தைய செயல்களுக்கு ஏற்ப வெவ்வேறு உடல்களை பெற்றிருந்தாலும் அவை எல்லாவற்றிற்கும் ஒரே ஆன்மீக ஆத்மா இருக்கிறது என்று அறிகின்றன. ரஜோகுணம். வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக காண்கின்ற ஆத்மா என்று எதுவும் தனியாக கிடையாது, உடலே ஆத்மா. தமோகுணம். ஒரே விதமான செயலில் பற்று கொண்டு உண்மையை பற்றிய அறிவின்றி அற்பமானவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆல்ரெடி பார்த்ததுதான். இவங்க என்ன சொல்றாங்க, ஒரே எல்லாத்துலயுமே பரமாத்மா இருக்கிறான்னு பாக்குறான் சத்துவகுணம். ரஜோகுணத்துல ஆத்மாங்கிறதே கிடையாது, உடல் ஆத்மாங்கிறான் ரஜோகுணத்துல. தமோ குணத்துல எந்த அறிவுமே இல்லாத இருக்கிறவன், உண்மையான ஒரே விதமான செயல்ல தான் அவன் இருப்பான். உண்மையை பத்தி அறிவே அவங்கள்ட்ட இருக்காது. அவன்தான் தமோ குணம். ராஜலட்சுமி மாதாஜி படிக்கல இல்லைங்களா? ஒரு நிமிஷம். ராஜலட்சுமி மாதாஜி அங்கே விட்டுட்டு வந்துட்டேன். ராஜேஸ்வரி மாதாஜி விட்டுனா ராஜலட்சுமி மாதாஜி விட்டுலாம். ராஜலட்சுமி மாதாஜி மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. அடுத்து ரம்யா மாதாஜி படிங்கம்மா. இப்ப ராஜலட்சுமி மாதாஜி படிக்கல, ரம்யா படிச்சிருங்கம்மா. ராஜலட்சுமி மாதாஜி வரல. ரம்யா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே படிச்சிருங்கம்மா. கிருஷ்ண மாதாஜி. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்வகுணத்தின் செயல் எனப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோகுணத்தின் செயலாக கூறப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. 23வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க, எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டுன்னா என்னன்னா சாஸ்திர விதிகளின்படி, எந்த ஒரு செயல் சாஸ்திர விதிகளின்படி நாம் அதை பின்பற்றி செய்யறோமோ, அதுல விருப்பு வெறுப்பு இல்லாம பலனை எதிர்பார்க்காம செய்யறோமோ அதுதான் சத்துவ குணத்துல செயல்பட செயல். ஃபர்ஸ்ட் பார்த்தா அறிவு, இப்ப செயல். ஆனா ரஜோகுணத்துல வந்துட்டு ஆசைகளை திருப்தி செய்வதற்காக ரொம்ப பிரயத்தனப்படுவாங்க, ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. அகங்காரத்தோட நான் தான் செய்யறேன், என்னாலதான் பலன், நான் தான் அந்த செயல் ரஜோகுண செயல். இது தமோ குணத்துல வந்துட்டு யாருக்கும் என்ன கஷ்டம் வருது அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சாஸ்திர விதினா என்னன்னே தெரியாது, அவங்க மயக்கத்துல செய்யறாங்க. அது வந்துட்டு தமோ குணத்தின் செயல். முக்குணங்களுக்கு ஏற்ப செயல் கர்மா. அதை இன்னொரு தடவை பார்த்துடலாம். ராஜலட்சுமி மாதாஜி வந்துட்டீங்களா? நீங்களா ரஞ்சித் பிரபு படிக்கிறீங்களா? வந்துட்டீங்களா ரஞ்சித் பிரபு? நான் முடிச்சிடறேம்மா, 3 நிமிஷம் தான் இருக்குது. படிப்பேன் சத்து. படிங்க. படிங்க. முக்குணங்களுக்கு ஏற்ப செயல். ஒழுங்குபடுத்தப்பட்டு
பற்றின்றி, விருப்பு வெறுப்பின்றி, பலனை எதிர்பார்க்காமல். ரஜோகுணம் பெரும் முயற்சியுடன் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக பொய் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றது. தமோகுணம் பந்தப்படுத்தும், அழிவை அளிக்கக்கூடிய, தனக்கும் மற்றவர்களுக்கும் துன்பத்தை தரக்கூடியது. எதிர்கால விளைவுகளை கருதாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றது. அடுத்து படிச்சுருங்க, அடுத்து படிச்சுட்டு முடிச்சிடலாம். சத்துவ குணத்துலப்பா அதுக்கு தகுந்த மாதிரி முடிச்சிட்டீங்களப்பா? முடிஞ்சிச்சு. அடுத்து படிப்பீங்க. சத்துவ குணத்துல பாருங்க, அந்த கலர் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரஜோகுணம் ரெட் டேஞ்சரு, தமோ குணம் பிளாக் வாழ்க்கையே இருட்டு தான். இதை படிச்சிருங்கப்பா, மொழிபெயர்ப்பு படிச்சிருங்கப்பா. 26, 27, 28 முடிச்சிடலாம் இது மட்டும். எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடனும் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌத்திகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலந்தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணன் பிரபு. எப்பயுமே இந்த சத்துவ குணத்துக்காரங்களுக்கு அகங்காரமே இருக்காது. எப்பயுமே வெற்றி தோல்வியெல்லாம் பகவான் கையில விட்டுருவாங்க. எனக்கு அதை பத்தி இல்லைங்க, பகவான் இருக்கிறாரு. ஒரு மன உறுதியோட செய்வாங்க, உற்சாகத்தோட செய்வாங்க, அவங்களுடைய கடமை செய்வாங்க. அந்த மாதிரி செய்யற செயலாளி தான் சத்துவ குணத்துல இருக்காங்க. இந்த ரஜ குணத்துல என்ன ஆகுது, ஆல்ரெடி சொன்ன இல்லைங்களா, மனைவி, மக்கள், வீடு, உற்றம், சுற்றம், எல்லாத்து மேலேயும் பற்று, காமம், கோபம், பேராசை, இது எல்லாம் மொத்த உருவமா தான் ரஜகுணம் தான். அதனாலதான் நமக்கு எல்லா குணமுமே எல்லாருக்கும் கலந்துருக்குது. நாம இந்த குணத்துல இருந்து தாண்டி சத்துவ குணத்துக்கு வரணும். சத்துவ குணத்தையும் தாண்டி வசுதேவ தலம் சுத்த சத்துவ குணத்துக்கு வரணும். இந்த சத்துவ குணத்துக்கார, அந்த ரஜோகுணத்துக்காரங்க பேராசை கொண்டு பொறாமையுடன் தூய்மை இல்லாத இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகிறான். அவன் தான் ரஜோகுணத்தில் இருக்கிறான். இந்த தமோ குணத்தை சொல்லவே வேண்டாம், அவன் இந்த ஃபுல் பௌதிகவாதி தான். அதே போல அவனுக்கு வந்துட்டு பிடிவாதம், ஏமாற்றுறவன், பிறரை ரொம்ப அவமதிச்சு பேசுவான், சோம்பேறியா இருப்பான், அவனுக்கே வருத்தமா இருக்கும், காலம் தாழ்த்துபவன், அவன் தான் தமோ குணத்தில் இருக்கிறான். தமோ குணத்தில் இருக்கான். ஒரு வேலைக்கே போனாலும் சரியே ரொம்ப பௌதிகவாதியா இருப்பான். அவன் சொல்லதான் கரெக்டுமா, அடுத்தவனை எப்படி ஏமாத்தலாம் அப்படின்னு தான் இருப்பான், அடுத்தவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டான். இந்த மாதிரி தான் தமோ குணத்துல இருக்கிறான் அவன் தான் அந்த செயலாளி. இப்போ 3ஐயும் பார்த்துட்டோம். என்ன பார்த்தோம்? அறிவு, செயல். ஹரே கிருஷ்ணா. அடுத்து முடிச்சு ஹரே கிருஷ்ணா. 10 மணி ஆயிடுச்சு, முடிச்சிடலாம். அடுத்து முக்குணங்களுக்கு ஏற்ப செய்பவன் கர்த்தா. இப்ப செயலனை போய் பார்க்கலாம், அதை நாளைக்கு பார்த்துக்கலாம். முக்குணங்களுக்கு ஏற்ப செய்பவன் கர்த்தா. 25 ஸ்லோகம் இன்னைக்கு போதும். ரஞ்சித் பிரபு எண்டிங் பிரேயர் சொல்றீங்களா, தெரியுமா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஆரம்பிச்சது ரம்யா மாதாஜி. ரம்யா மாதாஜி, நீங்களே எண்டிங் பிரேயர் சொல்லிடுங்க. மாதாஜி எனக்கு தெரியல மாதாஜி. கிருஷ்ணா. ஓகே ஓகே ஓகே, கத்துக்குங்க. சொல்லிட்டுங்களா? சர்வா பிரபு முடிச்சு வச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருப்யச்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद के जय. जगत गुरु श्रील प्रभुपाद के जय. आचार्य हरिदास ठाकुर के जय.
devotees. Hare Krishna. All Hare devotees. Bol, Hare Bol, Hare Krishna. Hare Krishna, Hare Thank you, Hare Mataji. Krishna Mataji. Thank Thank you. you Mataji. Thank you.